ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் வச்சு ஒரு ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 3 ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக நம்ம வெண்டைக்காய் பொரியல் அந்த மாதிரி செய்வோம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஃப்ரை செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சால்ட்டு போட்டுட்டு இது கூட ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, பட் தேவைப்படாது மோஸ்ட்லி. இப்போ பெரட்டிட்டு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டிக்கணும், எல்லா இடத்துலையும் கவர் ஆகிற மாதிரி. ரொம்ப நம்ம கடலை மாவு போட்டு பெரட்ட தேவையில்லை. இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சிடலாம். அது ஆயில் ரொம்ப ஃப்ரை பண்ணுற மாதிரி ஆயில் தேவையில்லை, பட் பொரியலை விட கொஞ்சம் அதிகமாக ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ எல்லா வெண்டைக்காவும் அதில் போட்டுடலாம். இது அப்படியே சிம்லையே ஒரு அயன் தவாறு தான் ரொம்ப நல்லது, அடி பிடிக்காமல் இருக்கும். இதை சிம்லையே ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். அது அப்படியே கிறிஸ்பி ஆகும், நல்லா வேகும். ஓப்பன் பேன்லேயே குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓரளவு குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ இது பாருங்கள், ஒரு சில இடத்துல நல்லா கிறிஸ்பியாக வந்துடுது. இப்படி தான் இருக்கும். நம்ம ஃபுல் கடலை மாவு போட்டு நம்ம பண்ணாததுனால இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம எதையுமே டிப் பண்ணி பொரிக்கலை, ஜஸ்ட் அப்படியே பெரட்டிட்டு தான் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஓவராலாக 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், கிறிஸ்பினஸ் நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சைடு நல்லா வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஒரு சைடு அந்த கடலை மாவோட கிறிஸ்பினஸ் தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் டேக் கேர்.